ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம RC200ல் இருக்க எக்ஸாஸ்டரு எப்படி அவுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் நிறையா வீடியோ பார்த்துட்டேன், அது எதுலேயுமே இந்த மாதிரி வரல. bs6 புது மாடலோட எக்ஸாஸ்டர் எப்படி அவுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம இதில் வந்து கேர்வ்டு ரேடியேட்டர் இருக்கனால கொஞ்சம் கஷ்டமானது, அது எப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இங்கே கீழே வந்து 3 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதில் இது ரெண்டும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஈஸினாக்கா அவ்வளோ ஈஸி இல்லை, டயரை மடக்கி வச்சுட்டு அவுத்துடலாம். ஆனால் வந்து 3வது வந்து இங்கே உங்களுக்கு உள்ளே குத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இருங்க, இங்கே குத்துருப்பாங்க. ஆக்சுவலாக எங்கடா என் இதில் தெரியவே மாட்டேங்குது, எப்படி காமிச்சாலும். விரல் வைக்கிறான் பாருங்க, அதுதான். அது வந்து எப்படி அவுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு கடைசியில் பார்த்தா சைடு ஃபேரிங் அவுத்தா அதை அவுத்துடலாம். இருங்க, ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறான். சைடு ஃபேரிங் அவுத்தா, சைடு ஃபேரிங்னா இதுதான், அதுவும் அவ்வளோதான். போல்ட்டு நட்டுலாம் ஊற்றிங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் பண்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, இதெல்லாம் மிஸ் ஆயிரும். இதெல்லாம் அவுக்கிறதுக்கு இந்த இது வேணும், கிட்டு வேணும். இந்த கிட்டு அப்புறம் ரிங்ஸு எல்லா டூல்ஸும் வேணும். இவர் தான் நம்ம ஜெபின்னு பக்காவாக பண்ணுவாப்புல. பார்க்கும்போது எப்போவுமே கையில் ஒரு WD-40 இருக்கணும், அப்போ தான் துரு எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு பயன்படும். இப்போ அந்த போல்ட்டில் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு அதை அடிச்சுட்டு இப்போது ரிங் ஸ்பேனரை வச்சு திருவுனிங்கன்னா வெண்ணா மாதிரி வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எக்ஸாஸ்டர் ஃபுல்லாக அவுத்தாச்சு. RC200 bs6ஓட எக்ஸாஸ்டர் ஃபுல்லாக அவுத்தாச்சு. ஆன் பண்ண போகிறோம். சவுண்டு கேளுங்க.